வெத்தலையை வச்சு இன்றைக்கி ஒரு கஷாயம் செய்ய போகிறோம் சளிக்கு. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வெத்தலை ஒன்று எடுத்துக்கோங்க, மிளகு அரை ஸ்பூனு, இஞ்சி ஒரு துண்டு, மல்லி ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன். இது எப்படி ரெடி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். தண்ணி ஒரு கிளாஸ் ஊற்றிக்குங்க. இதில் இந்த வெத்தலையை எடுத்துக்கோங்க. வெத்தலையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி காம்பை கிள்ளிடுங்க. கிள்ளிட்டு இப்படி தண்ணியில் பிச்சு போடுங்க. பிச்சு போட்டு இந்த மிளகு வந்து இதில் கொட்டி இந்த மாதிரி கொட்டி போடுங்க. இந்த இஞ்சி இதே மாதிரி தட்டி போடுங்க. இஞ்சி இது மாதிரி தட்டி போடுங்க. அதே மல்லி அது மாதிரி ஒரு தட்டி. இந்த கல் இல்லாதீங்க மிக்சியில் கூட போட்டு கொஞ்சம் ரிவர்ஸ் விட்டு நீங்கள் எடுத்து போட்டு கொதி கொடுக்கலாம். எல்லாம் போட்டாச்சு. இதை அடுப்பில் வச்சு இது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்குல்ல, இது அரை டம்ளர் தண்ணி ஆறணும் வேக விடணும். இது வெத்தலை கஷாயத்துக்கு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சோங்கள்ல, இப்போ அரை கிளாஸ் தண்ணி ஆயிடுச்சு. இது வெந்துருச்சு. இதை வடிகட்டி காட்டுறேன். வெத்தலை கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நைட்டில் தூங்கிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு படுத்திங்கன்னா சளி நல்லா கேட்கும். இதுக்கு வந்து இனிப்பு எதுவும் சேர்த்தக்கூடாது. இனிப்பு சேர்த்தா குடிச்சா தான் உங்களுக்கு நல்லா சளி நல்லா கேட்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா சளி நல்லா கேட்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.